சரணம் பகவதி சரணம் தேவன் பாதம் தேவி பாதம் பகவானே சுவாமியை சரணமையப்பா. நம்மளுடைய எஸ்விஎஸ் இன்டீரியர்ஸை எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐயப்ப பக்தர்களுக்காக 18 படி கொண்ட இந்த பூஜை ரெடி பண்ணியிருக்கோம். நீங்கள் மலைக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஐயப்பனை அழகாக இந்த பாக்ஸுக்குள்ளேயே நீங்கள் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாங்க. இது போக உங்களோட வேஷ்டி மாலை இது சம்மந்தப்பட்ட எந்த பூஜை பொருளாலும் உள்ள அழகாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த ஐயப்பனை நீங்கள் எப்படி ஃபிட் பண்ணு சொல்லி கொடுக்குறேன். இந்த ஐயப்பனை இந்த ஃப்ரேமில் இருந்து வெளியே எடுத்து ஐயப்பனை இந்த ஃப்ரேம்குள்ளே ஃபிட் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா, அது போக இந்த பாக்ஸுக்கு மேலே அந்த ஃப்ரேமை உட்கார வச்சு பின்னாடி கிளாம்ப் கொடுத்துருப்பேன். அந்த கிளாம்பை இந்த பாக்ஸோட ஃபிட் பண்ணிட்டீங்கன்னா நல்லா ஸ்டேபிளாகவும் ஸ்ட்ராங்காகவும் இருக்குங்க. இது போக 18 படியை இந்த ஒரு காடி கொடுத்துருப்பேன். அந்த காடி எனக்கு ஃபிட் பண்ணிட்டீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த மாதிரி வீடியோ பிடிச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஐயப்பான்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு ப்ரைஸ் சொல்கிறேன், கண்டிப்பாக நான் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்கள் பூஜை ரூமில் இருக்கிற ஃபோட்டோஸுக்கு தேக்கல் செஞ்ச பூஜை மண்டபமும் பூஜை ரெடி பண்ண கூட அதுக்கான வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. தேங்க்யூ.